Hare Krishna. Audio video clear irukka Kamalaji? Clear irukku Mataji. Okay. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கங்கள். முதல்ல கிளாஸஸ் ப்ரேயரோட கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது ISKCON மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி. நம ஓம் விஷ்ணு பதாய कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी नीति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाद पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः नम पंकज नावाय नम पंकज मालिने नम पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिमिरान्धस्य ज्ञानाञ्जनशालाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ பகவத்கீதை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம். 18 days கிளாஸ். இது மொத்தம் ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். day 1 ஃபர்ஸ்ட் சாப்டர் படிக்கலாம். அந்த மாதிரி 18 நாளைக்கும் 18 சாப்டர் நம்ம பண்ணலாம். ஒவ்வொரு நாளைக்கும் அன்னன்னைக்கு நம்ம கிளாஸை கவனிச்சுட்டு ஒரு குவிஸுக்கு ஒரு லிங்க் இருக்கு. அந்த லிங்க்ல போய் எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க குரூப்ல போடுவாங்க. அதை பார்த்துட்டு அந்த வாட்ஸ்அப்ல பார்த்து அதை நீங்க அன்னன்னைக்கு குவிஸ் பண்ணுங்க. அதை அன்னன்னைக்கு பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இங்கே கிளாஸ்ல கவனிச்சது தான் அந்த கொஸ்டின் இருக்கும். அதில் ஒன்று எந்த கொஸ்டினா தனியாக தரப்போறது இல்லை. இதில் இருக்கிறது தான் அந்த ஸ்லைடில் நீங்கள் படிக்க போகிறது தான். கிளாஸை ஒழுங்காக கவனிச்சிங்கன்னா அத்தனை கொஸ்டினுக்கும் முதல்லயே 10க்கு 10 வாங்கலாம். சப்போஸ் உங்களால் வாங்க முடியல அப்படின்னாக்க மறுபடியும் எகெயின் செகண்ட் டைம் ரீடூ பண்ணிக்கலாம். அதே கொஸ்டினை 3 வாட்டி 3 சான்ஸ் கொடுப்பாங்க. அதனால என்னென்ன தப்பு பண்ணுறீங்களோ அதை கரெக்ஷன் பண்ணிட்டு மறுபடியும் கரெக்டாகவும் எழுதிக்கலாம். ஓகே, எல்லாம் உங்களோட சாய்ஸ் அது. அந்த மாதிரி அப்படி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி 18ஆவது நாள் இன்னைக்கு நீங்கள் பண்ணின உடனே அடுத்தது அன்னைக்கு லாஸ்ட்ல அது பண்ணி முடிச்ச உடனே அவங்க அதுலேயே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும். அது பிரகாரம் நீங்கள் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் இமீடியட்டாக கிடைச்சிடும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ கிளாஸ்க்கு நம்ம போய்க்கலாம். டிவோட்டீஸ், அன்பான காலை வணக்கங்கள். ISKCON மங்களூர் சார்பாக உங்களை பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு நான் அன்போடு வரவேற்கிறேன். ISKCON நிறுவன ஆச்சாரியா ஸ்ரீலா பிரபுபாதாவின் ஆசியுடனும் ISKCON மங்களூரு தலைவர் ராமனிஷ்டாதாஸ் பிரபுஜியின் ஆசீர்வாதத்துடனும் இந்த வகுப்பை நான் தொடங்குகிறேன். பகவத்கீதை ஸ்ரீ பாகவதத்தின் ஒரு பகுதியாகும். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த போரே பகவத்கீதை விவரிக்கிறது. பாண்டவர்கள் 5 பேர், அதில் ஒருவன் தான் அர்ஜுனன். கௌரவர்கள் 100 பேர். போர் தொடங்கும் முன் இது எல்லாருக்குமே இது பேசிக்கா தெரிஞ்சிருக்கும். இது ஏன்னா இது level 1ங்கிறதுனால இதனால பேசிக்க மட்டும்தான் நான் சொல்றது. ரொம்ப அட்வான்ஸ்லாம் level 2 போச்சே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ தெரியாதவங்களுக்கோசரம் இந்த மாதிரி சின்ன சின்ன பாயிண்ட் எல்லாமும் நோட் பண்ணி தெரிஞ்சவங்களும் அதை கேட்டுருப்பாங்க. அது தப்பு இல்லை. பாண்டவர்கள் 5 பேர், அதில் ஒருவர் தான் அர்ஜுனன். கௌரவர்கள் 100 பேர். போர் தொடங்கும் முன் அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் அளித்த சொற்பொழிவு தான் இது. முறையாக பகவத்கீதை படிக்கணும் என்றால் 1 வருடம் ஆகும். அதை நான் சுருக்கமாக சொல்ல போகிறேன். பகவத்கீதையில் 18 அத்தியாயங்கள் உள்ளன. மொத்தம் 700 ஸ்லோகங்கள் உள்ளன. மொத்தம் எத்தனை ஸ்லோகம் இருக்கு? 700 ஸ்லோகாஸ் இருக்கு மொத்தமா டோட்டலா. எல்லார்ட்டையும் நம்மகிட்ட புஸ்தகம் இருக்கும். உங்களிடம் பகவத்கீதை புஸ்தகம் இருந்தால் அதுல படிக்கலாம். இல்லைன்னா புக்லயும் படிக்கலாம். உங்களுக்கு புக்குக்கு நான் இப்போ வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வைக்கிறேன். அதுல இருந்து அப்படியே டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு டெஸ்க்டாப்ல இல்லைன்னா மொபைல்லயே வச்சுட்டு படிச்சுக்கலாம். நீங்க உங்க பகவத்கீதை இல்லை உங்களுக்கு இந்த ஹார்ட் காப்பி வேணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா www
இஸ்கான் மங்களூர் அப்படிங்கிறதுல இருக்குல்ல அந்த வெப்சைட்டுக்கு போனேன்னா எப்படி புக்கை வாங்கணுன்றதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அது மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். ஓகே, புக்கில் படிக்கலாம். பகவான் சுப்ரீம் லார்ட், அதாவது கீதான என்ன சாங், பகவான் சுப்ரீம் காட். ஸோ சாங் சங் பை கிருஷ்ணா ஹிம்செல்ஃப், இது வந்து சாங் ஆஃப் காட். இது இஸ்கான்னா என்ன யாருக்கா தெரியுமா? எஸ் காயத்ரி மாதாஜி ட்ரை பண்ணி பாருங்க. யாரு? தமிழ் செல்வி, பொன் செல்வி மாதாஜி. எஸ் மாதாஜி. யாரு வந்து? வினோத் குமார் சத்யேந்திரன். எஸ் பிரபுஜி, சொல்லுங்க. இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். கரெக்ட் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான், ISCON. ஐனாக்க இன்டர்நேஷனல், எஸ்னா சொசைட்டி ஃபார், CON கான்சியஸ். ஓகே, இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். இன்டர்நேஷனல் சொசைட்டி ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், ISK வருது இல்லையா? முதல் 6 அத்தியாயங்கள் என்னத்தை பத்தி படிக்கிறோம்? கர்ம யோகாவை படிக்கிறோம். 2வது 6 அத்தியாயம் பக்தி யோகாவை பார்க்க போறோம். 3வது 6 அத்தியாயங்கள் ஞான யோகா. ஸோ 18 சாப்டர் எப்படி பிரிச்சு கொடுத்துருக்குன்னா, முதல்ல கர்ம யோகா அப்படிங்கிறத பார்க்க போறோம். அந்த கர்ம யோகா தெரிஞ்சாதான் நமக்கு பக்தி யோகாங்கிறது என்னன்னு புரியும். அது 7வது சாப்டர்ல இருந்து படிக்க போறோம். லாஸ்டா வந்து ஞான யோகா வச்சிருக்கோம். இந்த கர்ம யோகா பக்தி யோகா இருந்தா தான் ஞான யோகா பண்ண முடியும் நம்மளால. அதுக்காக தான் லாஸ்ட்ல இருக்கு. ஆனா எல்லாத்தையும் விட நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன? பக்தி யோகாவை ரீச் பண்ணுறது, பகவானை ரீச் பண்றதுதான் நமக்கு. ஆனா அந்த பக்தி யோகாங்கிறது ஏன் நடுவுல வச்சிருக்கிறது போக போக உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இப்பவே வேணாலும் சொல்லிடுறேன். நடுவில் கர்ம யோகா தெரிஞ்சுட்டு அதனோட கண்டினியூஷன் தான் ஞான யோகா. அந்த கண்டினியூவேஷன் ஆஃப் தி ஞான யோகா நீங்க போகணும்னாக்க உங்களுக்கு பக்தி யோகா இருந்தா தான் அந்த கண்டினியூவேஷனை உங்களால ஃபாலோ பண்ண முடியும். ஓகேயா? அதனால தான் கர்ம யோகா படிச்சுட்டு பக்தி யோகா படிக்கணும். பகவத்கீதை உண்மையுறுதில் சீட பரம்பரை மூலமாக பெறப்படுகிறது. கிருஷ்ணர், பிரம்மா, நாரதர், வியாசர் என்று 31 ஆச்சாரியார்களுக்கு பிறகு 32வது ஆச்சாரியார் தான் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீலா பிரபுபாதா. நம்மளோட இந்த இஸ்கான் ஃபவுண்டர் யார்? இஸ்கான் ஃபவுண்டர் ஸ்ரீலா பிரபுபாதா. அவர் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீலா பிரபுபாதா. அவர் வந்து 32வது ஆச்சாரியார். அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். பகவத்கீதை பகவான் கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்டது. நம்மை பற்றியே புரியாத நாம் கீதையின் சாராம்சத்தை புரிவதற்கு கடவுளின் கிருபை தேவை. வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியை தேடுகிறோம். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது. மனிதன் ஆனந்தமாக இருக்க கீதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு வாங்குறோம்னு வச்சுக்கோம். வீட்டுக்கு ஏதாவது ஒரு சாமான் வாங்குவோம், ஒரு டிவி வாங்குவோம், ஃப்ரிட்ஜு வாங்குவோம், இல்லை ஏதாவது ஒரு மைக்ரோவேவ் வாங்குவோம், ஏதாவது ஒரு ஐட்டம் வாங்குறோம்னு வச்சுக்கலேன். அதை உடனே நம்மளால ஆப்ரேட் பண்ண முடியுமா? வீட்டுக்கு வந்த உடனே நம்ம என்ன பண்றோம்? அதை எடுத்து அது உள்ள பார்த்தா அந்த பாக்ஸை பிரிச்சேன்னா ஒரு புக்லெட் இருக்கும். அந்த புக்லெட் இதை இப்படி பண்ணணுமா, இதை இப்படி பண்ணுமா, இந்த டோர் இப்படி ஓப்பன் பண்ணுமா, அப்படி இருக்கும். ஒவ்வொருத்தையும் டீட்டெயில்டு படிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இப்போ நம்ம ஆன்மீகத்துக்கு வந்திருக்கோம். ஆன்மீகத்தை வரணும்னா நமக்கு யார் கைடு பண்றதுக்கு? அதை படிச்சாக்கா ஆட்டோமேட்டிக்கா நம்ம அது ஒர்க் அவுட் ஆகி நம்ம ஆன்மீகத்துல முன்னேற முடியும். ஓகேயா? அது ஸோ பகவத்கீதைங்கிறது நமக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். ஒவ்வொரு சாமான்லாம் வாங்கறச்சு ஒரு புக்லெட் வருது இல்லையா? அது மாதிரி நினைச்சுக்கோங்க நம்ம ஆன்மீகத்துக்கு. ஓகே, அதெல்லாம் வந்து நான் சொல்றதெல்லாம் மெட்டீரியல் வரைக்கும். இப்ப படிக்க போறது ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு பகவத்கீதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். ஓகே, சாக்ரட்டிஸ் விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தார்கள். சாக்ரட்டிஸ் வந்து அவர் ஜெயில இருக்கார். அவர் கடைசியில சாக போறார். அப்போ வந்து அந்த ஜெயில வந்து ஒருத்தன் வந்து புல்லாங்குழல் வாசிச்சிருந்தான். அதை பார்த்த உடனே அவருக்கு சாக்ரட்டிஸ்க்கு ரொம்ப ஆசையப்படுது. நம்மளும் கத்துக்கலாம் இந்த புல்லாங்குழல. அவர் சாக போறார் இன்னும் கொஞ்ச நேரத்துல. இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு, அந்த ஆள்கிட்ட கேட்டு இந்த கூட இருந்தாலே அவன்கிட்ட நெருங்கி போய் இந்த புல்லாங்குழல் எனக்கு கொஞ்சம் தரையா, எனக்கு புல்லாங்குழலாம் ரொம்ப பிடிக்கும், நான் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு அவன் சொல்றான், நீ தான் இறக்க போறீங்க, உனக்கு புல்லாங்குழல் எதுக்கு அப்படிங்கிறான். அதுக்கு அவர் சொல்றாரு, சாக்ரட்டிஸ் சொல்றார், நான் இறப்பதற்கு முன்பு எனக்கு புல்லாங்குழல் வாசிக்க தெரியும் என விரும்புகிறேன் என்றார். இது ஒரு பிலோசாபிக்கல் கொஸ்டின். இது ஃபியூச்சர்ல நீங்க படிக்க லெவல் 2 படிக்கும்போது அந்த இடத்துல இது யூஸ் ஆகும். ஸோ அதாவது எப்படின்னா கத்துக்கணுங்கிறதுக்கு எப்பதான் கத்துக்கணும்னு ஒரு கணக்கு கிடையாது. இப்போ பகவத்கீதை இப்பெல்லாம் கரெக்ட் டைம்ல நம்ம சேர்ந்துருக்கோம். அதனால நேத்தி வரைக்கும் நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் மறைஞ்சு போச்சு இந்த ஜென்மத்துல.
ஓகே, இன்னிலேருந்து நம்ம புது வாழ்வு வாழ ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் தீர்மானம் பண்ணிட்டு நம்ம கிளாஸை கவனிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேயா? பகவத்கீதைக்கு கிருஷ்ணர்கிட்ட வந்துட்டீங்க இல்லையா, நமக்கு என்ன கஷ்டம்ன்றதே கிடையாது. ஆனா அதுக்கு மேலேயே நமக்கு கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு வருது. சில பேருக்கு கிருஷ்ணர் நல்லா வந்துட்டு இருப்பாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு கஷ்டம் இருந்துட்டு இருக்கும். ஏன்னா அது போன ஜென்மத்துல பண்ண பாவங்கள். அந்த பாவத்துக்கு நிவர்த்தி கிடையாது, அதை அனுபவிச்சு தான் தீரணும். இந்த ஜென்மத்துல நம்ம நல்லபடியா வாழ்ந்தோம்னாக்க அடுத்த ஜென்மத்துல நமக்கு இங்க பிறப்பு இருப்புங்கிற கடல்ல விழாம நேர பகவானை பார்க்க நம்ம போய் சேர முடியும். ஓகேயா? அதனால நம்ம என்ன பண்ணணும், இப்ப பகவத்கீதையை சின்சியரா நம்ம படிச்சுக்கணும். படிச்சுட்டு இந்த இந்த பழைய பாவங்கள்லாம் அது ஆட்டோமேட்டிக்கா அது கஷ்டப்படுத்தி அதை அனுபவிச்சுட்டே அப்படியே வந்துக்கலாம். இன்னும் ஃபியூச்சர்ல நம்ம நல்லபடியா இருக்கலாம். ஆனா இருந்தாலும் நமக்கு மனசு நிம்மதியா இருக்கணும் அப்படின்னாக்க பகவத்கீதை படிச்சுட்டு சாண்டிங் த மகா மந்த்ரா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இதை ஒரு நாளைக்கு 16 ரவுண்டு பண்ணணும். ஒரு ரவுண்டுங்கிறது 108 தடவை சொல்லணும். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு அவ்வளவு 16 ரவுண்டு ஒரே நாள் தான் நான் சொல்லலை. உங்களுக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஒரு ரவுண்டு பண்ண சொல்லி கொடுக்குறேன். அதை நான் எப்படிங்கிறது இப்போ இதை முடிச்சுட்டு வரேன், இன்ட்ரடக்ஷன் பண்ணிட்டு வரேன். பகவத்கீதை அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் 45 நிமிஷத்துல சொல்லி கொடுத்துருக்காரு. ஓகே, இந்த தினமும் நம்ம ஒரு மாலையாவது இந்த மந்திரத்தை ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்லணும். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். பழைய பாவங்கள் எல்லாமும் ஆட்டோமேட்டிக்கா சமயத்துல போயிடும், பூர்வ ஜென்ம பாவங்கள் கூட போயிடும். அந்த அளவுக்கு அவ்வளவு பவர்ஃபுல் இந்த மந்திரங்கள்லாம். தினமும் குளிப்பதில், அதனால தினைக்கும் குளிக்கிறோம். குளிச்சுட்டு என்ன பண்ணிக்கிறோம், நம்மள சுத்தம் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கிறது, சுத்தம் பண்றதுனாக்க என்ன அது, புறச்சுத்தம். புறச்சுத்தம்னா சௌச்சம் அப்படின்னா சுத்தம். சான்ஸ்கிரிட் வேர்ட் சௌச்சம். சௌச்சம்னா சுத்தம். அந்த சுத்தத்துல 2 வகை உண்டு, அகச்சுத்தம் அண்ட் புறச்சுத்தம். இப்போ புறச்சுத்தம்ங்கிறது டெய்லி எந்த காத்தாலும் குடிக்கிறோம். அகத்தை எப்படி சுத்தம் பண்ணணும், பகவத்கீதை என்னும் புனித கங்கையில் ஒரு முறை குளிப்பதன் மூலம் ஜட வாழ்வின் களங்கங்கள் எல்லாவற்றையும் கழுவி விடுகிறான். அதனால இந்த ஆன்மீகத்துல நம்ம முன்னேறதுக்கு, நம்ம உடம்ப சுத்தமா வச்சுக்கிறதுக்கு, ஆன்மீகத்துல உடம்ப சுத்தமா வச்சுக்கிறது புறச்சுத்தம், ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு அகச்சுத்தத்துக்கு நம்ம பகவத்கீதை படிக்கிறோம். கங்கையின் நீரை குடிப்பவன் முக்தி அடைகிறான். இப்படி இருக்க பகவத்கீதையின் அமிர்தத்தை குடிப்பவரை பற்றி என்ன சொல்வது? பகவத்கீதை மகாபாரதத்தின் அமிர்தம். பகவத்கீதை கடவுளின் திருவாயிலிருந்து பொழிவது, கங்கையோ அவரது திருப்பாதங்களிலிருந்து வெளிப்படுகிறது. உண்மையில் கடவுளின் திருவாய்க்கும் திருப்பாதங்களுக்கும் வேறுபாடு இல்லை. எனினும் பகவத்கீதை கங்கையை காட்டிலும் முக்கியமானதாகும். பகவத்கீதையை முக்கியமானதாக மதிக்கலாம். ஓகே, பகவத்கீதை ஒரு ஹியூமன் மேனுவல். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதை தெளிவாக எடுத்து கூறுகிறது. ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னாக்க ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்றதுக்கு, நமக்கு லைஃப்ல எத்தனையோ ப்ராப்ளங்கள் இருக்கு, இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த ஸ்லோகத்தை படிச்சாலே போறோம். நாம் டிவியோ ஃப்ரிட்ஜோ வாங்கினால் எப்படி ஒரு மேனுவல் தருகிறார்களோ அதே போல மனித வாழ்விற்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஆப்பரேட்டிங் ப்ரொசீஜர் பகவத்கீதை நமக்கு அளிக்கிறது. கிருஷ்ணர் துரியோதனிடம் சென்று இந்த போரை தவிர்க்குமாறு கூறினான். ஆனால் துரியோதனன் அதை கேட்கவில்லை. அப்படியானால் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, எனக்கு உன்னுடைய நாராயண சேனை வேண்டும் என்று கேட்கிறான். என்ன கேட்கிறான், பகவான் வீட்டுக்கு போய் 2 பேரும் போய் பார்க்கிறான். அப்ப பகவான் வீட்டுக்கு கேட்கறச்சே துரியோதனன் சொல்றான், உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்கிறார் கிருஷ்ணர். எனக்கு ஒண்ணு வேண்டாம், உன்னோட நாராயண சேனை மட்டும் எனக்கு கொடு அப்படிங்கிறான். நாராயண அதுக்கு என்னப்பா எடுத்துக்கோ. அது அவருக்கு உடனே கொடுத்துடுறார். நாராயண சேனைன்னா என்ன, யாருக்கா தெரியுமா? நாராயண சேனைன்னா என்ன? நாராயணா யாரு? கிருஷ்ணர் பகவானுகிட்ட இருக்கிற படைகள், எல்லா படைகளும், காலாட்படை, என்னென்ன படைகள் இருக்கோ அத்தனை அவ்வளவும் அவருக்கு வேணும்னு கேட்டுருக்கோம். ஸோ கிருஷ்ணர்கிட்ட இருக்கிற அத்தனையும் அவர் ஓகேன்னு கொடுக்குறேன்னு சாங்ஷன் பண்ணிட்டார். திருதராஷன் அப்போ அவர் அதுக்கு இப்ப என்ன பண்றா, பாண்டவர்கிட்ட போய் கேட்கிறாரு. அவர் உடனே பாண்டவர்கிட்ட உங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படிங்க.
அதுக்கு கிருஷ்ணன் சொல்றாரு, அந்த அவெல்லாம் சொல்ற பாண்டவர்கள்லாம் உங்களுடைய துணை இருந்தாலே போதும் என்று கேட்கிறார்கள். அந்த மாதிரி அந்த அன்பிற்கு இணங்க கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு துணை நிற்கிறார். அவருக்கு அன்பு இருந்துச்சுன்னா போதும். நீங்க பணக்காரங்களா ஏழையா எதுவுமே பார்க்க மாட்டார். நம்ம சாண்டிங் த மகாமந்திரம் நம்ம பண்றது, நம்ம பணக்காரா ஏழைன்னு அவர் பாராபட்சம் பார்க்க மாட்டார். ஓகேயா? எல்லாருக்கிட்டையும் அவர் அன்பு காப்பார். ஒன்னே ஒண்ணு அவர் என்ன எதிர்பார்க்கிறாருப்பட்ட அன்பு தான் எதிர்பார்க்கிறார். அந்த அன்பு நம்ம கொடுத்துட்டோம்னா அவர்கிட்ட நம்ம எல்லா காரியத்தையும் நமக்கு நடந்தேறும். திருதராஷ்டிரன் தன் தேரோட்டியான சஞ்சயனை போர்க்களத்தில் என்ன நடக்கிறது என்று கேட்கிறான். திருதராஷ்டிரன் சந்தேகமான மனநிலையில் உள்ளார். தர்மக்ஷேத்திரம் என்பது ஒரு புண்ணிய பூமி. அங்கு தர்மம் தான் வெல்லும். கௌரவர்கள் அதர்மத்தையே செய்பவர்கள். அப்படி இருக்க அவர்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? இப்படி இருக்க தனது அதர்ம மகன்களை காப்பது எப்படி என்பதை பற்றி அவர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். யாரு? திருதராஷ்டிரன். அவர் தம் மகள்ல எப்படி அவளை ஃபுல்லா அதர்மக்கார கௌரவர்களா இல்லையா, அவள்கிட்ட எப்படி நம்ம ஜெயிக்கிறது வைக்கிறது நம்ம குழந்தைகளை அப்படின்னு திருதராஷ்டிரன் கவலைப்பட்டு உட்காந்து. தன் தம்பியான பாண்டு, அவரோட திருதராஷ்டிரோட தம்பி தான் பாண்டு. பாண்டுவோட 5 பிள்ளைகள் தான் பாண்டவர்கள் இல்லையா? அந்த பாண்டவர்களை அவளுக்கு பாராபட்சமாக நடத்துகிறார். பாராபட்சம் என்ன? பார்சியாலிட்டி. தான் பிள்ளைகளை வசதியாகவும் அந்த குழந்தைகளை மட்டமாகவும் அவர் ட்ரீட் பண்றார். பாராபட்சமாக நடத்துகிறார். தர்மத்தை கடைபிடித்தால் தர்மம் உங்களை காக்கும். இப்பவே நம்ம பண்றோம் சிலதெல்லாம் தப்பு பண்றோம், தெரிஞ்சே தப்பு பண்றோம். ஆனா அது தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் அந்த தப்பு பண்ணாம இருக்கிறதுக்கு தர்மத்தோட நம்ம போகணும். அந்த இதுலயே இருந்தாக்க ஆட்டோமேட்டிக்கா பகவான் ஹெல்ப் பண்ணுவார் இல்லையா? இப்ப தர்மத்தை கடைபிடித்தால் தர்மம் நம்மளை காப்பாற்றும். துரியோதனனின் மனநிலை. கௌரவர்கள் பெரிய படையை தன்னிடம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் துரியோதனனுக்கு மிகப்பெரிய கர்வம், தற்பெருமை, நேர்மையானவர்களை சந்தேகப்படுகிறார். பீஷ்மாச்சாரியார் அவர்களின் பெரியப்பா. அவர் பாண்டவர்களுக்கு வேண்டப்பட்டவர். அவர் கௌரவ சேனை தளபதி. ஆனால் துரியோதனனுக்கு அவர் மேலும் சந்தேகம். நாம் அனைவரும் கடவுளை சார்ந்து வாழ்கிறோம். வெளிச்சம் என்பது சூரிய ஒளியால் கடவுள் கொடுத்தது. வெளிச்சம் இல்லாத போது நம் கையை கூட நாம் பார்க்க முடியாது. துரியோதனன் தனது குருவான கிருபாச்சாரியாரை கூட சந்தேகப்படுகிறான். ஏனென்றால் அவர் அர்ஜுனரை சிறந்த வில்லாளியாக அறிந்தவர். அதனால இதுல இந்த சாப்டர்ல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னங்கிறத பார்த்துட்டே வரலாம். வெற்றிக்கு அறிகுறிகள். திவ்யமான சங்குகள். கிருஷ்ணர் துணை நிற்கிறார். அனுமார் பாண்டவர்களோட கொடியில் இருக்கார். அர்ஜுனனுடைய தேர் அக்னி தேவர் கொடுத்தது. யார் கொடுத்தது? அர்ஜுனன் வச்சிருக்கிற தேரு அக்னி தேவர் கொடுத்தது. அக்னி தேவர் கொடுத்தது. அப்புறம் அது எந்த பக்கமும் செல்லக்கூடியது இல்லையா? அதான் இதெல்லாம் அவளுக்கு வெற்றிக்கு அறிகுறிகள். கடைசியா அர்ஜுனன் சொல்றான், அன்பு கிருஷ்ணா, வாய் உலர்வதை உணர்கிறேன், சண்டை போட மாட்டேன், கைகள் நடுங்குகின்றன, பாவ விளைவுகளை நினைச்சு எனக்கு பயமா இருக்கு. உடல் மற்றும் மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சமுதாயம் மற்றும் பிற உயிர்களுக்கு ஏற்படும் துன்பம், பூகம்பம், பஞ்சம், வறட்சி, வெள்ளம் இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த போர் புரியணுமா வேண்டாமா அப்படின்னு அர்ஜுனன் ஒரு குழப்பமான மனநிலையில கடைசியில் சொல்றான் இந்த சாப்டர்ல. ஓகே, நம்ம இப்ப சாப்டர் இது உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடி முக்கியமானது நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லார் கையிலையும் ஒரு ஜபமாலை இருந்துதான் நல்லது. இந்த மாதிரி ஜபமாலை இல்லைனாக்க கேட்டு வாங்கிக்கோங்க. இதுல எழுதி போட்டேன்னாக்க உங்களுக்கு அதோட 2 புஸ்தமும் பகவத்கீதை புஸ்தமும் ஹார்டு காப்பியும் கிடைச்சிடும். இன்னும் செல்ஃப் ரியலைசேஷன், பர்ஃபெக்ட் கொஸ்டின்ஸ், பர்ஃபெக்ட் ஆன்சர்ஸ் அது ஒன்று வரும். அப்புறம் ஜபமாலை அண்டு ஒரு இதை வச்சுக்கிறதுக்கு ஒரு பேக். இது எல்லாமே உங்களுக்கு சேர்த்து ஒரு கோம்போ பேக் 500 600 கேட்பா. அதை அனுப்பிச்செல்லாம் வாங்கி வச்சிருந்தோம். நீங்க இது வாங்குற வரைக்கும் எப்படி நான் இப்படி பண்ணாம இருக்கலாமா? அப்படி இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு எல்லாரும் ஒரு ரவுண்டு பண்ணுங்க. ஒரு ரவுண்டுங்கிறது 108 டைம்ஸ். ஓகே, நான் ஒரு 5 டைம்ஸ் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். நீங்களே கூடவே சொல்லுங்க. அப்போ எத்தனை நேரம் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த 108 டைம்ஸ் நம்ம சொல்றது ஒரு 7 minutes தான் ஆகும். அதுக்கு மேல மேக்சிமம் நிதானமா சொன்னா கூட 7 to 8 minutes தான் ஆகும். ஓகே, அதை பண்ண முடியாதா? இன்னைக்கு நாளையிலேருந்து காத்தால் ஒரு ரவுண்டு, சாயங்காலம் வரும். செகண்ட் டேனுக்கு செகண்ட் ரவுண்ட். இதை நான் ஏன் சொல்றேன்னா,
இது வந்து ரொம்ப எஃபெக்ட். இந்த பகவத்கீதை படிக்கிறதுனுடைய எஃபெக்ட் ஃபுல்லா நமக்கு அப்படியே அதனோட எசன்ஸ் நமக்கு கிடைக்கும். அது இதை படிக்க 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 தான் நமக்கு கிருஷ்ணன் நம்ம கிட்ட நண்பரா வருவார். சாண்டிங் பண்ணினா தான் அவர் நம்ம கிட்ட வருவார். நம்ம பண்றதையும் ரொம்ப சின்சியரா பண்ணுவோம். ஓகே, எப்படி பண்ணணும்? அந்த கையில வரல வந்து இந்த பக்கம் 1 2 3 இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அதை கணக்கு வச்சுக்கோ. 15 அந்த மாதிரி ஒரு 7 வாட்டி பண்ணிட்டீங்கன்னாக்க உங்களுக்கு 105 வரும். அப்புறம் ஒரு 3 எக்ஸ்ட்ரா பண்ணி அந்த மாதிரி கை வரலையே கணக்கு பண்ணிக்கோ. இல்லை ஒரு நோட்ல வந்து 108 எழுதி டிக் போட்டுடுவாங்க. எது டிக் போட்டு. ஸோ இந்த மாலையை வந்து இப்போ எப்படி பண்ணணும்னா, இது இப்படி பிடிக்கும் போது இந்த 3 விரல் இருக்கு இல்லையா, இந்த 3 விரலை கீழே வச்சுக்கணும். கீழே வச்சுட்டு இது மேலே பிடிச்சிக்கணும். இந்த கட்ட வரலால தான் பீடை வந்து ரோல் பண்ணணும். இந்த ஆள்காட்டி ஃபிங்கர் யூஸ் பண்ணக்கூடாது. ஜபமாலையை டச்சே பண்ணக்கூடாது. அது ஓகே. இப்படி இப்படி தான் கவுண்ட் பண்ணலாம். 1லேருந்து ஆரம்பிச்சு இப்படியே பண்ணிடுவாங்க. இப்படி பண்ணிட்டு வந்தேன்னா இங்க வந்த உடனே இந்த லாஸ்ட் மாலை வந்து இல்லையா, இது பேரு 108 மாலை. ஓகே, அதோட ஒரு ரவுண்டு முடிஞ்சிச்சு. 108 பீட்ஸ் இருக்கு. இது வந்து ஒரே ஒரு பீட் வந்து காமனா இருக்கும். அது கிருஷ்ணா பீட். அதை என்ன பண்ணுங்க, உடனே கண்ணில் வச்சுக்கோ. ஒத்திட்டு இந்த 108 பீட் இருக்கு இல்லையா, அதை அப்படியே திருப்பிக்கணும். அந்த 108 வந்து 1 ஆக்கிக்கணும். செகண்ட் ரவுண்ட் பண்ண ஆரம்பிச்சு 4லேருந்து. ஓகே, அதை பண்ணிட்டு அப்புறம் இந்த பக்கம் வாங்குவோம். இங்க வந்து எல்லாம் இங்க 108 வரும். உடனே கிருஷ்ணா பீட கல்ல வச்சு திருப்பிட்டு இருக்கோம். அந்த 108 1 ஆகும். இந்த மாதிரி நீங்க 16 ரவுண்டு இந்த கிளாஸ் 18 days படிச்சு முடிக்கிறதுக்குள்ள நீங்க பண்ணிக்கோங்க. அதை வந்து பண்ணிக்கிறதுக்கு அந்த 16 ரவுண்டுக்கு அதுல அதோட உங்களுக்கு அந்த மணியும் கொடுப்பா. ஒவ்வொரு ரவுண்டும் முடிச்ச உடனே அதை அது ஒரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்லலாம். புஸ்தகம் வந்து முடிஞ்ச வரைக்கும் வாங்கிக்கோங்க. ஹார்டு காப்பியே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஸோ பேஸ்ட் ஆன் த டீச்சிங்ஸ் ஆஃப் அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின்படி அடிப்படையின்படி ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா நிறுவன ஆச்சாரியார் கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம் பவுண்டர் ஆச்சாரியா அவர் தான். அவர் எப்படி என்ன பண்ணாருங்கிறத பத்தி டீட்டெயில்ஸ் படிக்கிறச்சே சொல்றேன். அவர் வந்து ரத யாத்ரா சான் பிரான்சிஸ்கோல பூரி ஜெகநாத் ரதத்துல அந்த மாதிரி ஒரு ரதம் பண்ணி வச்சிருந்தார். அதுல வந்தார். ஜூலை 9th 1967 பண்ணினார். பெரிய திருவிழாவா கொண்டாடினார். வெளிநாட்டவர்கள் எல்லாரும் கலந்துட்டா. அதுல ஹரே கிருஷ்ணா மகாமந்திர சொல்லி எல்லாரும் அதை அப்ப எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு ஸ்ரீலா பிரபுபாதா எப்போ பிறந்தார்? 1896 பிறந்திருக்கார். சின்ன வயசுல இருந்தே அவர் கிருஷ்ண பக்தர். அவர் அப்பா வைஷ்ணவா ஃபேமிலியே வைஷ்ணவா, அப்பாவும் அது மாதிரி அவளை வளர்த்துட்டார். அதனால இதுங்கிறச்சு அவர் ரொம்ப ஆசைப்பட்டு எல்லாத்தையுமே ஃபுல்லுத்தையும் கத்துட்டு கிருஷ்ண உணவுல இருந்து இப்போ மேலே டீட்டெயில்ஸ் பார்க்க. இந்த பிக்சர் அங்கே பண்ணியிருக்கிற ரத யாத்திரை பண்ணார். ஓகே, அவருக்கு ரொம்ப அழகா சமைப்பார். வீட்லயே அவரோட ஸ்பெஷல் ஸ்வீட் டிஷ் எதுன்னு கேட்டீங்கன்னா குலாப் ஜாமுன். குலாப் ஜாமுன் அவ்வளோ நல்லா பண்ணுவாங்க. அதை பண்ணி எதுக்கு நைவேத்தியத்துக்கு பிரசாதத்துக்கு எடுத்துட்டு வந்து அதை கொடுத்துட்டு வரோம். அதை இதுதான் அபய வந்து அவருக்கு வந்து ஸ்ரீலா பிரபுபாதாவுக்கு சின்ன வயசு பேரு அபய்சரன். இங்க இருக்கிறாரு இல்லையா அந்த சின்ன பையன், 5 வயசு பையன். அப்போ வந்து அப்பாட்டுக்கு, அப்பா எனக்கு வந்து ரத யாத்திரை நான் பண்ணணும், என் பசங்க என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நான் பண்ணணும் அப்படின்னு. உடனே அவ அப்பா என்ன பண்ணாரு, மரத்துல ஒரு இதை பண்ணி கொடுத்து அதுக்குள்ள பூரி ஜெகநாத்ல அந்த டேட்டிஸ் எல்லாம் உள்ள உட்காரச்சு எல்லாம் அப்பா பண்ணி கொடுத்துட்டார். அக்கம் பக்கத்துல இருக்க அந்த ஃப்ரெண்ட்ஸோடைய அம்மா எல்லாம் எல்லாரும் ஒன்று நைவேத்தியத்துக்கு பிரசாதம் இது எடுத்துட்டு வந்துட்டா. ஸோ எல்லாத்தையும் இந்த ரத யாத்திரையை முடிச்சுட்டு அந்த பிரசாதத்தை வச்சுட்டு எல்லாரும் முதல்ல பஜன்லாம் பண்ணி பஜன் கீர்த்தன்லாம் பண்ணிட்டு அப்புறம் அந்த சாப்பாடையும் சாப்பிட்டு ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணார். எத்தனை வயசு? 5 வயசுக்கு. ஓகே, இந்த பிக்சர்ல என்ன காமிச்சதுன்னா அவர் இதுதான் ஸ்ரீலா பிரபுபாதாவுடைய குரு. 31வது பக்தி வேதாந்த சரஸ்வதி சுவாமிகள். ஓகே, பக்தி சித்தாந்த வேதா சுவாமி சரஸ்வதி சுவாமிகள். ஓகே, இவர் தான் அவருக்கு குரு. அவர் வந்து இவரை பார்த்து ஸ்ரீலா பிரபுபாதாவை பார்த்து சொல்ற, நீ வந்து நல்லா இங்கிலீஷ் பேசுற, உன்னோட நல்ல நாலேஜ் இருக்கு, நீ ஏன் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல போய் நம்ம பகவத்கீதையை பத்தி ப்ரீச் பண்ணக்கூடாது அப்படின்னு அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு. உடனே இவர் என்ன பண்றார், அவர் இந்த குரு எப்போதுமே ஒரு குரு சொல்லிட்டாருனாக்க அதை நம்ம
நிறைவேற்றணும் அந்த காரியத்தை. அந்த குரு சொல்லிட்டாருன்னு உடனே முதல்ல ப்ரீச் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் பேக் டு காட் ஹெட்ங்கிற மேகசின் இருந்தார். எல்லாத்தையும் அந்த மேகசின் எல்லாம் வந்து எடுத்துன்னு போய் அங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாம் பண்ணார். அதெல்லாம் இருக்கு. அவர் இந்த ஷிப்ல தான் அமெரிக்கா போனார். ஜலதூத்னு பேரு இந்த ஷிப்பு பேரு. அது கார்கோ ஷிப்பு. அவர் கையில காசு இல்லாத கொஞ்சம் போற காசு எடுத்துட்டு போனார். அப்போ போகும்போது அவருக்கு 2 டைம் ஹார்ட் அட்டாக் வந்துட்டு 3வது டைம் வந்தாக்க அவருக்கு வந்து பிழைக்க மாட்டா அப்படின்னு அங்க இருக்கிற டாக்டர் சொல்லிட்டார். அப்படியும் அவருக்கு வந்து ராத்திரி படுத்து தூங்குறச்சு. சரி என்ன பண்றது அப்படின்னு படுத்துக்க. அப்ப கிருஷ்ணர் வந்து கவலைப்படாதே, நீ எடுத்த காரியத்தை ஒழுங்கா பண்ணு, நான் பாத்துக்கிறேன் உன்னை அப்படின்னு கனவுல வந்து கனவுல அவர் அப்படியே முடிச்சா கூட அவருக்கு நல்ல அப்படியே கிருஷ்ணரே வந்து அவர் சொன்னது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால அவர் இது கண்டினியூ பண்ணி 12-13 வருஷத்துக்கு அதுக்கப்புறம் அவர் எல்லா காரியங்களும் பண்ணார். அமெரிக்கால போய் அந்த ஹிப்பீஸ் எல்லாம் கவர் பண்ணி அவளோட உட்காந்து பார்க்ல உட்காந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பாடி எல்லாம் பண்ணி கொடுத்தார். பண்ணார். அப்புறம் வந்து ட்ரீச் பண்றதும் நிறைய பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதை இவர் நல்லா பண்ண ஆரம்பிச்சுட்டு எல்லாம் அவரெல்லாம் வந்து சயின்டிஸ்ட் பெரிய பெரிய ஆள்லாம் வந்து என்ன பண்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவர்கிட்ட இன்டர்வியூ மாதிரி பண்ணி அவரை பத்தி ரொம்ப ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சாச்சு. இதுதான் பேக் டு காட் ஹெட் மேகசின். நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கார். உங்களுக்கு எல்லாம் எப்பப்ப டைம் கிடைக்கிறதோ இந்த மாதிரி புஸ்தகங்கள்லாம் வாங்கி வச்சுன்னு நம்ம படிக்கணும். ஸோ அவர் வந்து இப்போ உலகத்திலேயே நிறைய 108 இடத்துலயே என்னமோ கோயில்லாம் இஸ்கான் டெம்பிள் கட்டியாச்சு. முதல்ல அமெரிக்கால தான் ஆரம்பிச்சுட்டு அங்கேருந்து வரிசையா யூரோப், ஆஸ்திரேலியா எல்லா இடத்துக்கும் வந்தாச்சு. இப்போ கோல்டு வெஸ்ட் விர்ஜீனியா, யூஎஸ்ஏல வெஸ்ட் விர்ஜீனியா அங்க இருக்கிற கோயில் டெம்பிள். இது வந்து பக்தி வேதாந்த மேனர் யூகே லண்டன்ல. இது வந்து உக்ரைன்ல இருக்கிற இஸ்கான் ஃபெஸ்டிவல் நடக்குது அங்க. உக்ரைன்ல அந்த டெம்பிள்ல இருக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அங்க ஃபெஸ்டிவல். இது வந்து சவுத் ஆப்பிரிக்கால இருக்குது தர்பன்ல. இது மாயாப்பூர் வெஸ்ட் பெங்கால் நம்ம இந்தியாவில தான். இது கட்டி முடிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் 90 ஏர்போர்ட் தான் வரப்போகுது, இன்னும் பாக்கி இருக்கு. அதுவும் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் வந்துடும் நினைக்கிறேன். இது வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. ஸோ 1965 டைம்லைன் ஏசி பக்தி வேதாந்த சுவாமிஸ் டிராவல் 1965 ஆரம்பிச்சார். 77 வரைக்கும் அவர் டிராவல் பண்ணிருக்கார். இத்தனை இடத்துக்கெல்லாம் டிராவல் பண்ணி அந்த டாட் போட்டுருக்கு இல்லையா, பிளாக் டாட், அதெல்லாம் வந்து அவர் விசிட் பண்ண இடங்கள். ஸோ இது இஸ்கான் ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள்ல இங்கே மங்களூர்ல இருக்கிற டெம்பிள் இருக்கிற டேட்டி அண்ட் சீலா பிரபுபாதா. ஸோ அது எங்க இருக்கு இஸ்கான் மங்களூரு? இப்போ இது பழைய அட்ரஸ் இருக்கு. அது இப்போ புது அட்ரஸ் வந்தாச்சு. இது கத்ரிங்கிற இடத்துல இருந்தது. அதை எல்லாத்தையும் ரெண்ட்டுக்கு வாடகைக்கு இருந்தார். கிருஷ்ணருக்கு சொந்த வீடு இல்லாமல் இருந்தா நல்லா இருக்குமா, அதுக்காக ஒரு டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கட்டி அது ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜில் வந்தாச்சு. அதை கட்டி முடிச்சுட்டார் கொலைங்கிற இடத்துல. அதுக்கு டெம்பிள் பிரசிடென்ட் யாருன்னா H.G. ராமனிஷ்டா தாஸ் பிரபுஜி. அவர் பிடெக் படிச்சிருக்கார் IIT கான்பூர்ல. அவர் வந்து படிச்சுட்டு வேலைக்கும் சேர்ந்து இன்ஃபோசிஸ் சேர்ந்து வேலைக்கும் போயிட்டு இருந்தார். அப்புறம் அவருக்கு ஆல் ஆஃப் எ சடன் அவருக்கு வேலைக்கு போறதும் பிடிக்கல. அவருக்கு இதெல்லாமே பிடிக்கல. ஆன்மீகத்துல அப்படியே ஒரே நாட்டம் வந்துட்டு இதுல சேர்ந்து விட்டார். அவன் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் தான் அவளுக்கே ஒரே இது என்கிட்ட சொல்லக்கூட இல்லையே, இப்படி சேர்ந்திருக்காளே அப்படின்ட்டு அவளுக்கே ஒரு ஷாக்கா இருந்திருக்கு. அப்புறமா வந்து சேர்ந்துட்டு இப்பவும் அவருக்கு கூடவே இருந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அவர் வந்து 27 வருஷமா இந்த சர்வீஸ்ல இருக்கார். நமக்கு ஆன்லைன்ல நமக்கெல்லாம் படிக்கிறதுக்கு நமக்கு தூண்டுகோல் போட்டது அவர் தான் ஆரம்பிச்சு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சார். விளையாட்டு போல அதை ஆரம்பிச்சு அது போயிட்டு இருக்கு. இது 39வது பேட்ச் வந்தாயிடுச்சு. அவரோட கனவெல்லாம் என்னன்னா இது 108 வரைக்கும் போனோம். 108 எல்லாத்தையுமே பெரிய ஒரு இந்த பல்கலைக்கழகமா மாத்தணும்னு ஆசைப்படுறாரு. அதை நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து படிக்கிறதுக்கு பக்தி அது நிறைய லெவல் 2, லெவல் 3, லெவல் 6 வரைக்கும் இருக்கு. பக்தி வேதாந்த வரைக்கும் படிக்க முடியும் நம்மளால. அந்த மாதிரி படிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வசதியெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கார். அதனால எல்லாரும் நம்ம படிக்கலாம். ஓகே, Bhagavad-gita is an epic scripture that has the answers to all our problems. It was considered a spiritual dictionary by Mahatma Gandhi and it is a book of inspiration for many leaders across the planet. மகாத்மா காந்தி நிறைய பேருக்கு அது வந்து
ஒரு உற்சாகம் கொடுக்கக்கூடிய புஸ்தகமாக இருந்திருக்கு. இது ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி. நமக்கு ஏதாவது ப்ராப்ளமா இதை படிக்கணுமா அதை படிக்கணும் அப்படின்னு அதை பார்த்து நம்ம படிச்சுக்க முடியும். ஆன்சர் டு ஆல் ஒர்க் ப்ராப்ளம்ஸ் கிடைக்க முடியாது. ஸோ இப்போ எப்படி காந்திக்கு இருந்தது, இவர் அதே வந்து என்சிங்கிற ஒரு சயின்டிஸ்ட். அவர் பகவத்கீதா படிச்ச உடனே எனக்கு வந்து காட் கிரியேட்டட் தி யூனிவர்ஸ் இதெல்லாம் வந்த உடனே இதெல்லாம் நம்மளாம் வந்து இதுவா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே அவருக்கு அப்படியே அந்த இதுல பகவத்கீதால ஐக்கியமாயிட்டார் அவர். அந்த மாதிரி பழைய பழைய சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்றாரு. இதை வந்து நம்ம படிக்கிற புஸ்தகமானது பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படிங்கிற புஸ்தகம் தான் படிக்கணும். இந்த மாதிரி புஸ்தகம் தான் நம்ம வாங்கி வச்சுன்னு படிக்கணும். ஓகே, பகவத்கீதை உண்மை உருவில் இதுதான் நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்றோம். ஓகே, அதாவது எப்படின்னா மெசேஜ் ஆஃப் கிருஷ்ணா மஸ்ட் கம் வயா அன் அன்பிரோக்கன் செயின் ஆஃப் டிசிப்ளிக் சக்சஷன். ஓகே, அவர் வாயில என்னென்ன வந்ததோ அப்படியே அதை ஒரு வேர்டு கூட அது விட்டு போல இந்த ஆசிடியஸ் புக்ல. ஓகே, அதனால எல்லாரும் இந்த புஸ்தகத்தை வாங்கி பகவத்கீதை உண்மையுறில் கையில வீட்டுல வச்சிருக்கோம். இந்த புஸ்தகம் வீட்டுல இருந்தாலே நமக்கு ஒரு ரட்சை, பாதுகாப்பு. ஓகே, இது குரு சீட பரம்பரையில போட்டு 32வது ஆச்சாரியர் தான் ஸ்ரீல பிரபுபாதா. அவர்கிட்ட இருந்து இப்ப நம்ம எல்லாரும் கிடைச்சிட்டோம். அது ஸோ கீதானா என்ன? இது பெரிய புஸ்தகம். சிஸ்டமேட்டிக் ஸ்டடி ஆஃப் த கீதா வில் டேக் அபவுட் அன் இயர். ஒரு வருஷம் அவங்க நல்லா படிக்கணும்னா, ஆனா நம்ம 18 நாள்ல படிக்க முடியும். வி கான் டூ தட் இல்லையா? அதை ஒரு வருஷம் படிக்க வேண்டியதை ஒரே நாள்ல 18 நாள்ல படினா எப்படி படிக்க முடியும்? அதனால we are focusing on the flow of the thoughts between Krishna and Arjuna. கிருஷ்ணரும் அர்ஜுனரும் என்ன பேசினா அப்படிங்கிறதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் தான் நான் இப்போ சொல்ல போறேன் இந்த கிளாஸ்ல. ஓகே, இதுல இருந்து இந்த படிக்கிறது 18 நாள் படிக்கிறது என்னத்துக்கு? டு ப்ரிப்பேர் ஒன் ஃபார் எ டீப்பர் ஸ்டடி ஆஃப் கீதா. இன்னும் டெப்த்ல படிக்கிறதுக்கு லெவல் 2ல பண்ணிருந்தா நிறைய டீட்டெயில்ஸ் படிக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஸ்கூலுக்கு எல்லாம் போறோம். நர்சரி முதல்ல பிளே ஸ்கூல் போறோம், அப்புறம் நர்சரி, அப்புறம் எல்கேஜி, யூகேஜி, அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரும். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணிட்டு போனாதான் அங்கே போய் உட்காந்து நம்ம கிளீனா ஏபிசிடி எல்லாம் கற்றுட்டு வந்திருப்போம். அங்கே போன உடனே ஆப்பிள், பால் எல்லாம் எழுத முடியும். அதே மாதிரி நம்ம இதெல்லாம் பேசிக்கா ஒரு அளவுக்கு புரிஞ்சுச்சுன்னா நமக்கு லெவல் 2 போனா ஈஸியா இருக்கும். ஓகே, ஸோ பகவத்கீதா அது யாரெல்லாம் படிக்கிறாத? எல்லாரும் படிக்கலாம். சின்ன யங் பசங்க, யங் பசங்கள்லாம் படிக்கணும்னா எப்படி வாழணுங்கிறதுக்கு, வயசானவா படிக்கணும்னா எப்படி சாகும்போது நம்ம எப்படி சாகணுங்கிறதுக்கு, இக்னரண்ட் விஸ்டம்க்கு, லேர்னட் ஹியூமிலிட்டி, பணக்காரனா இருந்தா கம்பேஷன், ட்ரீமரா இருந்தா என்ஜன், ஒவ்வொன்றுத்துக்கும் வீக்கா இருக்கிறவனுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஓகே, ஸ்ட்ராங்கா இருக்கிறவனுக்கு நல்ல தைரியமா இருக்கிறவனுக்கு ஸ்ட்ராங், இந்த மாதிரி போ அப்படி போன்னு டைரக்ஷன் கொடுக்கும். அதனால ஒவ்வொரு இதுவும் ஹியூமனுக்கு ஃபார் கைடன்ஸ். நம்ம ஒரு ஹியூமனா இருந்தோம்னாக்க கைடன்ஸ் நமக்கு ஃபுல்லும் பண்ணுறது பகவத்கீதை. ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் காம்போ உங்களுக்கு இதை வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதுல வந்து இன்ட்ரடக்ஷன் ஆஃப் டீச்சர் அண்ட் அட்மின் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த கிளாஸ்க்கு நான் தான் டீச்சர் இப்போ எடுக்க போறேன். என் பேர் மங்களம் கிருஷ்ணன். அதெல்லாம் எல்லாரும் மங்களம் மாதாஜின்னு சொல்லுவாங்க. தமிழ் செக்ஷன் 6 AM எடுக்கிறேன். வாட்ஸ்அப்புக்கு உங்களுக்கு அட்மினா இருக்கிறது கமலா ஜெயராமன் மாதாஜி. அதே மாதிரி இங்க ஜூம் மீட்டிங் என்னோட கோஹோஸ்டா இருக்கிறதும் கமலா ஜெயராமன் மாதாஜி. 39th பேட்ச் இது. ஸோ நீங்க யூடியூப் சேனல்ல நம்ம இஸ்கான் மங்களூர் இருக்கும், அதுல போய் அங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். ஓகே, ஃபேஸ்புக்லயும் போகும், அங்கேயும் இருக்கு இஸ்கான் மங்களூர் அந்த இது, அதுல போய் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். ஸோ டெய்லி குவிஸ், அன்னன்னைக்கு குவிஸ், இந்த மாதிரி இந்த இதுல போய் நீங்க என்ன பண்ணணும், தமிழ், அந்த தமிழுங்கிறத எடுத்து எங்க இருக்கு தமிழ், அந்த தமிழ் எடுத்து போனேன்ல அங்க போன மறுபடியும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேயா, ரெஜிஸ்டர்னா என்ன, உங்க பேரு, உங்க இமெயில் ஐடி, உங்க ஃபோன் நம்பர் கேட்கும். அதை பண்ணிட்டேன்னா உங்களுக்கு கொண்டு போய் விட்டுருவோம். ஏன்னா நீங்க ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் உள்ள ஜாயின் பண்ணிக்க, அதை பண்ணுங்க. அதை ஸோ இப்போ எல்லாருமா சேர்ந்து ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாம். என்ன சங்கல்பங்கிறத நான் படிக்க படிக்க என் கூடவே எல்லாரும் சொல்லுங்க. ஓகே, நான் 18 நாட்கள் சொல்லுங்க. நான் 18 நாட்கள் அனைத்து பகவத்கீதை வகுப்புகளிலும் தவறாமல் கலந்து கொள்ள போகிறேன். ஸ்ரீ ஸ்ரீ
ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா மற்றும் ஸ்ரீல பிரபுபாதாவின் ஆசீர்வாதத்துடன் மற்றும் ஸ்ரீலா பிரபுபாதரின் ஆசீர்வாதத்துடன் இந்த சங்கல்பத்தை எடுத்துக்கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை எடுத்துக்கொள்கிறேன். இந்த சங்கல்பத்தை எடுத்துக்கொள்கிறேன். ஓகே, இதான் சங்கல்பம், உறுதிமொழி எடுத்துருக்கோம். 18 நாளைக்கு மிஸ் பண்ணாம கிளாஸ் நீங்க எல்லாம் வரணுங்கிறதுக்காக இப்படி ஒரு இது எடுத்துருக்கோம். ஓகே, சங்கல்ப பிளெட்ஜ். இப்போ இந்த மந்திரத்தை 3 வாட்டி சொல்லணும். என் கூடவே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஒரு வாட்டி சொல்லியாச்சு. இன்னும் 2 வாட்டி என் கூட சேர்ந்தே சொல்லணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே சொல்லுங்க. ஹரே ராம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓகே, இப்ப எல்லாரும் சங்கல்பம் எடுத்துட்டாச்சு. அதனால மிஸ் பண்ணாதீங்க. 18 நாளைக்கும் காத்தால 6 to 7, 7ல இருந்து நான் 7:15 கிளாஸை வைண்ட் அப் பண்ணி உங்களுக்கு முடிச்சுட்டு விட்டுடுறேன். ஆஃபீஸ் போறவங்களுக்கு எல்லாம் ப்ராப்ளம் இருக்காது. 7 மேக்சிமம் 7:15 வச்சுங்க. ஓகே, அதுக்கு மேல இருந்தா நீங்க போய் கிளாஸ் முக்கியமானதெல்லாம் முடிச்சுடுறேன் அதுக்குள்ள. அதுக்கு மேல ஏதாவது பேசிருந்தோம்னா நீங்க எல்லாரும் லீவ் பண்ணிக்கலாம், வேண்டாம். ஓகே, இந்த 3 வாட்டி இப்போ நான் உங்களுக்கு ஒரு 10 வாட்டி எப்படி பண்றதுன்ற சொல்லிடுறேன், கேட்டுக்கோ. எத்தனை நிமிஷம் அதுக்கு நீங்களே நோட் பண்ணீங்க. நீங்களும் என் கூடவே சொல்லி பிராக்டிஸ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே சொல்லுங்க. எல்லாரும் சொல்லி பிராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு வாட்டி எடுத்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. எவ்வளவு நிமிஷம் ஆச்சு? 10 டைம்ஸ் சொல்லிட்டீங்க. இப்ப எல்லாம் 10 டைம்ஸ் சொன்னதுக்கு எத்தனை நிமிஷம் ஆச்சு? 1 நிமிஷம் கூட ஆகல. புரியுதுதா? இந்த மாதிரி நம்ம 10 ஒரு 30 நிமிஷம் 30 செகண்டோ 40 செகண்டோ தான் இருக்கும். ஓகே, அதனால நீங்க இதை விடாம பண்ணிடலாம். 7 நிமிஷம் தான் ஆகும் 1 ரவுண்டுக்கு. 108 10 அப்படி நீங்களாவே கால்குலேஷன் போட்டு பண்ணிடலாம். ஓகே, ஸோ இந்த 18th டே அன்னைக்கு நீங்க அந்த ப்ரிஸை பண்ணிட்ட உடனே இது இந்த மாதிரி சர்டிஃபிகேட் அங்கேயே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். ஆன் த ஸ்பாட்டே உங்களுக்கு அந்த இதுலயே வந்துடும். அப்படியே நீங்க சேவ் பண்ணி வச்சுக்குவோம், இல்லைன்னா பிரிண்ட் வச்சுக்குவோம். இது யாரும் தனியா அனுப்ப மாட்டாங்க. ஓகே, உங்களுக்கு ஓரியன்டேஷன் பண்ணி கொடுத்துட்டேன். தேங்க்யூ ஸோ மச். இப்போ கிளாஸ்க்கு போகலாம். Arjuna laments after watching the army at the warfield. Krishna speaks Bhagavad Gita. Sanjaya narrates Bhagavad Gita to Dhritarashtra. இது சஞ்சயன் திருதராஷ்டிரக்கு சொல்றார். இங்க கிருஷ்ணர்கிட்ட அதை இதை பார்த்துட்டு ஐயோ இது என்ன இப்படி இருக்கே அப்படின்ட்டு அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட புலம்பி எடுத்துட்டு இருக்கான். ஆஃப்டர் த லேமன்ஸ்னா என்ன? புலம்புறோம். அதுக்காக இது படம் போட்டுருக்கு. சஞ்சயன் நேரேட் பண்றான். கிருஷ்ணா ஸ்பீக்ஸ் பகவத்கீதா. அவன் குழப்பி போய் முதல் சாப்டர்ல ஒரே குழப்பத்துல இருக்கான்னு சொல்றா. அதுக்கு பதில் சொல்றாரு செகண்ட் சாப்டர்ல கிருஷ்ணா ஸ்பீக்ஸ். ஓகே, இந்த சாப்டர் பேரு அர்ஜுன விஷாத யோகா. மொத்தம் இந்த சாப்டர்ல 700 வருஷத்து இருக்கு. 18 சாப்டர். 1ல இருந்து 6 வரைக்கும் கர்ம யோகா, 7ல இருந்து 12 வரைக்கும் பக்தி யோகா, 13ல இருந்து 18 வரைக்கும் ஞான யோகா. இதுல இவாள் எத்தனை வாட்டி பேசியிருக்கா? கிருஷ்ண பகவான 574 ஸ்லோகம் சொல்லியிருக்காரு. அர்ஜுனன் எத்தனை ஸ்லோகம் சொல்லியிருக்கா? அர்ஜுனன் 84 ஸ்லோகம் சொல்லியிருக்கான். அப்புறம் சஞ்சயன் 41 ஸ்லோகம் சொல்லியிருக்கான். திருதராஷ்டிரர் எத்தனை ஸ்லோகம் சொல்லியிருக்கார்? ஒரே ஒரு ஸ்லோகம். ஸோ ஒரே ஒரு ஸ்லோகம்ங்கிறது எத்தனை? முதல்ல ஸ்டார்டிங் முதல் ஸ்லோகம் திருதராஷ்டிரர் தான் சொல்லியிருக்கார். So different reactions to the same scene.
ஓகேடா. மியூட் வச்சுக்கோமா. ஒரே காட்சிக்கு வெவ்வேறான எதிர்வெண்கள் 3 பேர் இருக்கா. திருதராஷ்டிரன், அர்ஜுனன் அண்ட் துரியோதன். மூணாவது யாரு? துரியோதனன் இல்லையா? இவர் வந்து இவன் ஒரே கவலையில இருக்கான், என் குழந்தைகள்லாம் எப்படி ஜெயிக்கும்னுட்டு. இவன் ஒரே குழப்பத்துல இருக்கான். அதெல்லாம் பார்த்துட்டு என்கிட்ட படைகள்லாம் இருக்குன்னு திமிரில் இருக்குவான். நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்கு. இருந்தாலும் ஒரு பக்கம் கிருஷ்ணர் அவர்கிட்ட இருக்காளே அப்படின்னு உள்ளுக்குள்ள அவனுக்கும் பயம் இருக்கு இல்லையா? 3 பேருக்கும் ஒரே சீன் தான். ஆனா 3 பேரோட மனநிலைகளும் வெவ்வேறு மனநிலையில இருக்கா. ஓகே, எஸ் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிக்க கமலாஜி. हरे कृष्ण माताजी. ओम श्री परमात्मने नमः. अथ प्रथमोऽध्यायः अर्जुन विषाद योगः. धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामका पाण्डवाश्चैव किम् अकुर्वत सञ्जय. இதுல வந்து ஒரே காட்சி இல்லையா? அந்த கதையில 3 பேரோட மனநிலைகள் சொன்னேன் இல்லையா? அதுல வந்து திருதராஷ்டிரனோட வந்து பொறாமை, என் மகன்கள் வெற்றி பெறுவார்களா என்று ஃபியர்ஃபுல் ஆங்ஷியஸா இருக்கான். இன்னொன்னு அர்ஜுனன் வந்து குழப்பம், கம்பேஷன், நோ என்ஜாய்மெண்ட், சின்னு, ஃபேமிலி ட்ரெடிஷன், இன்டிசிஷன், அதுக்காக அவன் குழப்பத்துல இருக்கான். அடுத்தது துரியோதனன், அவனும் பயத்துல இருக்கான் இல்லையா? இது இந்த ஸ்லோகம் முதல் ஸ்லோகம். ஒரே ஒரு ஸ்லோகம் தான் திருதராஷ்டிரர். இதையும் வேர்டு பை வேர்டு உங்களுக்கு மீனிங் பண்ணா சொல்லிடுறேன். திருதராஷ்டிரர் கூறினார், ஓ சஞ்சயனே, குருக்ஷேத்திரத்தில் யாத்திரை இடத்தில் கூடிய பிறகு என் மகன்கள் மற்றும் பாண்டவின் புதல்வர்கள் என்ன செய்தார்கள்? போராட விரும்புகிறார்களா? திருதராஷ்டிர உவாச்சனா என்ன சொல்றார்? தர்மக்ஷேத்ரே, தர்மம் இருக்கிற ஊரு, குருக்ஷேத்ரே சமவேதா இருத்தவ, அங்க என்னுடைய பையன்களும் அவளை மாமக்காக என்னுடைய பையன்களும் பாண்டவா செய்வ, பாண்டவர்களும் சீமாகிருத செஞ்சிய அவளை என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கிறான். இந்த படம், இந்த பிக்சர்ல தர்மக்ஷேத்ரே மாமக்கா பாண்டவா கிம்மகிருவது. யாருக்காவது இது பத்தி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியுமா? இந்த ஸ்லோகத்தை சம்பந்தமா இது தெரியுமா? எஸ் வினோத்குமார் பிரபுஜி, முத்துச்செல்வன் பிரபுஜி, யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா நானே சொல்றேன், நோ ப்ராப்ளம். பால் பொங்குறது, அந்த பால் பொங்குறதுனா எப்போ பால் பொங்குவோம்? வீட்டுல ஒரு நல்ல கிராண்ட் ஃபங்க்ஷன் நடக்குது, வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம்னா பால் பொங்கினா ரொம்ப விசேஷம் சொல்லுவோம் இல்லையா? பால் பொங்கி அப்படி இப்படி அந்த மாதிரி தான் கௌரவர்களும் பாண்டவர்களும் சேர்ந்து ஒரே இடத்துல இருந்து சந்தோஷமாக இருந்தார்கள். அதுல வந்து இந்த திருதராஷ்டிரன் என்ன பண்ணா, ஒரு டிராப் ஆஃப் லெமன் ஜூஸ் இருந்துச்சு, உள்ளன்னா ஒரு சொட்டு புளி தண்ணி இருந்துச்சு, இந்த பால்ல விட்டுட்டான். அது விட்ட உடனே என்னாச்சு? பால் தண்ணி, அந்த சக்கை தனியா வந்துட்டு, சக்கனே அந்த பன்னீரா வந்துட்டு, இந்த கீழே வந்து தண்ணி, பால்ல இருக்கிற தண்ணி தனியா பிரிஞ்சுட்டு, ரெண்டா பிரிஞ்சு ரெண்டுத்தையும் பிரிக்கணும் அப்படின்னு தானே அவன் எதிர்பார்த்து இந்த போருக்கு ஏற்பாடு பண்ணிட்டான் திருதராஷ்டிரன். இந்த மாதிரி பிரிச்சு அவளை இந்த தண்ணியை கொட்டிடணும், இப்ப வந்து பாண்டவர்கள் கௌரவர்கள் ஆட்சி புரியணும் அப்படின்னு தீர்மானப்படுத்தி அந்த மாதிரி ஒரு ட்ராப் ஆஃப் லெமன் ஜூஸை போட்டு அதை வச்சு என்ன பண்ணுவான் அடுத்தது? அவன் வந்து அவளை எல்லாம் கழிச்சு அங்கேருந்து தள்ளி விட்டுட்டு அவன் ஸ்வீட் பண்ணி ரசகுல்லா பண்ணி சாப்பிடணும்னு தீர்மானம் பண்ணி திருதராஷ்டிரன் அதான் பண்றான். ஓகேயா? இந்த பிக்சருக்கு அதுதான் சம்பந்தம். திருதராஷ்டிரன் பிரிக்க பார்க்கிறார், பிரிஞ்சு அந்த பால்ல இருந்து ஒரு ஜூஸ் கொஞ்சோண்டு லெமன் ஜூஸை விட்ட உடனே பிரிஞ்சு போயிடுது. வென் பாண்டு டைட் சன்ஸ் வேர் வெரி ஸ்மால், அப்ப அவளும் சின்ன குழந்தைகளா இருந்தா பாண்டு செத்து போகும்போது. அதனால திருதராஷ்டிரன் தான் ராஜ்யத்தை ஆண்டு இருந்தார். இப்போது அவள்லாம் பெரியவாள் ஆயிட்டா. எங்களுக்கு அவ என்ன கேட்குறா? எங்களுக்கு ஒரு 5 காணி நிலம், ஆளுக்கு ஒரு காணி நிலம் கொடு, சின்னதா ஒரு இடம் கொடு எனக்கு அப்படிங்க. ஒரு பிட்டு தரமாட்டேன்ட்டாங்க. ராஜ்யத்தை கொடுக்க மாட்டேன்னு என்கிறார். அதனால அவளை வந்து 100ஐயும் 5ஐயும் 100 தனியா 5 தனியா 105 இருந்த குடும்பம் பால் பொங்குற மாதிரி இருந்தது. அந்த 100 தனியா 5 தனியா பிரிக்க பார்க்கலாம். சண்டே இல்லாம பாண்டவர்கள் விட்டுக்கொள்வோம். அவன் என்ன சொல்ற? சண்டை இல்லாம
பாண்டவர்கள் விட்டு கொடுப்பான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கான். அந்த நெல் வயலில் இது அடுத்தது சொன்னேன். ஸோ இந்த பிக்சருக்கு அதுதான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன். தர்மக்ஷேத்ரே மாமக்காக சீமாக்கத்தை. ஓகே, நெல் வயல்களில் தேவையற்ற கலைகளை பிடுங்கி எரியப்படுவதை போல தர்மத்தின் தந்தையான ஸ்ரீ கிருஷ்ணர் பங்கு கொண்ட குருக்ஷேத்திரம் என்னும் புனிதமான நிலத்தில் தேவையற்ற கலைகளான திருதராஷ்டிரனது மகனும் பிறரும் ஒழிக்கப்பட்டு முற்றிலும் தர்மத்திற்கு உட்பட்ட யுதிஷ்டிரரின் தலைமையில் பகவானால் நல்லாட்சி நிலைநாட்டப்படும் என்பது இந்த விஷயத்தில் ஆரம்பத்தில் இருந்தே எதிர்பார்க்கப்படுகிறது. எப்படி நெல் வயல்ல அந்த கலைகள் எல்லாம் வேண்டாம், அந்த வீட்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, அதை எடுத்து எரியிறோமோ, எரிஞ்சுவிட்டு நல்லதா இருக்கட்டும் அப்படின்னு பாக்குறோமோ, அந்த மாதிரி தர்மத்தின் தந்தை யாரு? ஸ்ரீ கிருஷ்ணர் பங்கு கொண்ட குருக்ஷேத்திரம் அதுல அந்த கலைகள் எல்லாம் புடிங்கி எறிகிற மாதிரி கௌரவர்கள் எல்லாம் புடிங்கி எரிஞ்சிட்டு இவ பாண்டவெல்லாம் ஆனாளுங்கிறதுக்கு அவர் ஏற்பாடு பண்ணி, அதுதான் இது அனாலஜி. இது புனிதமான நிலத்தில் தேவையற்ற கலை திருதராஷ்டிரனது மகனும் பிறரும் ஒழிக்கப்பட்டு முற்றிலும் தர்மத்திற்கு உட்பட்ட யுதிஷ்டிரரின் தலைமையில் பகவானால் நல்லாட்சி நிலைநாட்டப்படும். இது ஆரம்பத்திலேருந்தே இது நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்தே நமக்கு தெரிஞ்சு போயிடுது. ஓகே, யுதிஷ்டிரருக்கு சிம்மாசனத்தை அவர் சரியாக கொடுத்திருந்தால் அதன் விளைவு என்னவாக இருக்கும்? எஸ், யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். அவ பேசாம இந்த சண்டையே இல்லாம கௌரவர்கள் திருதராஷ்டிரர் பேசாம யுதிஷ்டிரரை கூப்பிட்டு அர்ஜுனன் தான் வாழ்ந்தா, நீங்க வச்சுக்கோங்கப்பா உங்களுக்கு என்ன அப்படின்னு சிம்மாசனத்தை குடிச்சிருந்தா என்ன இருக்கும்? நம்மளா இமேஜின் பண்ணி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்கப்பா. பகவான் பகவத்கீதை என்னன்னு நமக்கு எடுத்துரைக்கிற அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்காது யாருக்கும். அதுவும் கிடைச்சிருக்காது, நம்ம படிக்கவும் சான்ஸ் இல்லை. இன்னொன்னு அவளும் சந்தோஷமாவும் இருந்திருப்பா. கௌரவர்களும் பாண்டவர்களும் சேர்ந்து, பாண்டவர்கள் எப்படியும் கௌரவர்கள் அழைச்சுதான் எடுத்துட்டு போவா. அவ இருந்துட்டு சந்தோஷமா இருந்துக்கலாம். நமக்கு பாகவதம் படிக்க சான்ஸ் கிடைச்சிருக்காது முக்கியமா. கரெக்ட். Yes, 1.3 படிங்க. Yes, Mataji. Pashaitam Panduputranam Acharya Mahatim Chamum Yuram Drupada Putrena Tavasishyena Dhimata. ஆச்சாரியாரே, துருபத குமாரர்களான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அணிவிக்கப்பட்ட பாண்டு புத்திரர்களின் மாபெரும் படையை பாருங்கள். அவன் என்ன சொல்றான்? பாண்டு புத்திரர்களுடைய படைகளை பாருங்க, அவெல்லாம் எப்படி நிக்கிறா பாருங்க அப்படின்ட்டு கூப்பிட்டு இந்த இடத்துல பிக்சரை பாருங்க அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். இந்த இடத்துல காமிக்கிறோம். துருபத குமாரர்களான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அணிவைக்கப்பட்ட பாண்டு புத்திரர்கள் மாபெரும் படையை பாருங்கள். அவள் நம்மள்ட்ட தான் பெருசா இருக்குன்னு நினைச்சிருக்கோம், அவளோட படைகளை போய் பாருங்க அப்படிங்கிறான். ஓகே, 1.19 படிங்க கம்ப்ளீட். சகோஷோதார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வ்யதாரயத் நபஷ்ய பிருத்வீம் சைவ துமுலோப்ய நுநாதயன். நான் ஏன் 1.3 ஸ்லோகம் படிச்சுட்டு இப்போ 1.19 வந்துட்டேன்னா எல்லாத்தையும் படிக்க நமக்கு இப்போ டைம் கிடைக்காது. ஓகே, இதுல 47 ஸ்லோகம்ஸ் இருக்கு. அதனால எதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டோ அதை மட்டும் நான் எடுத்துன்னு போறேன். ஓகே, பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. அவள்லாம் சங்கு ஊதுறா. பிக்சர்ல பாருங்க, கிருஷ்ணர் ஒரு சங்கு ஊதுறார். அந்த சங்குக்கு என்ன பேரு? அர்ஜுனன் ஒரு சங்கு ஊதுறான். அந்த சங்குக்கு என்ன பேரு? எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. பின்னாடி அடுத்த ஸ்லைட்ல வருது, அது தெரிஞ்சு மனசுல பதிச்சு வச்சுக்கணும் அதெல்லாம். இந்த சங்கரோட ஒலி ஃபுல்லும் பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும் எப்போதுமே. அது அந்த மாதிரி வந்தோடனே பூமி வானம் எல்லாம் நடுங்கு இருக்கு. அதனால இவளோட இதயங்கள்லாம் என்னாச்சு? திருதராஷ்டிரனோட பிள்ளை கௌரவர்கள் 100 பேரோட இதயங்கள் சிதறி போயின. ஸோ
கிருஷ்ணர் வச்சு ஊதுற சங்கு பேரு பாஞ்சஜன்யம். அர்ஜுனன் ஊதுற சங்கு பேரு தேவதத்தம். பீமன் ஊதுற சங்கு பேரு பௌண்ட்ரம். யுதிஷ்டர் ஊதுற சங்கு பேரு அனந்த விஜயம். நகுலர் சங்கு பேரு சுகோஷம். சகாதேவன் வச்சிருந்த சங்கு பேரு மணிபுஷ்பகம். திருதராஷ்டிரனுடைய மகன்களுடைய இதயங்கள், திருதராஷ்டிரனின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. இந்த தெய்வீக சங்குகளின் ஒலிகள் கேட்டவுடனே அவளோட இதயங்கள் நொறுங்கி போயின, சிதறி போயின. ஓகே, பாண்டவர்கள் போரில் வெற்றி பெற்றதை நாம் அனைவரும் அறிவோம். பாண்டவர்களின் வெற்றியின் அடையாளங்கள் யாவை? யாருக்கா தெரியுமா? எதனால அவள வெற்றி பெற்றா பாண்டவர்கள்? ஏதாவது ஒரு பாயிண்ட் சொன்னா கூட பரவாயில்ல. பக்கத்துல பகவான் இருந்தனால. எஸ், அது அவ ஃபைட் பண்ண இடம் இங்க தர்மக்ஷேத்திரம். ரெண்டாவது தெய்வீக தேர். அது யார் கொடுத்தா தெய்வீக தேரு? இது அக்னி தேவர். அக்னி தேவர் கொடுத்தது. அப்புறம் கபித்வஜம், அந்த கையில வச்சிருக்கிற வில்லு பேர் இல்லையா, சங்கநாதம், அந்த சங்கு ஊதுறது நாதம். அடுத்தது காண்டீவம், பசுபதஸ்திரம். அது எந்த திசையிலும் போகும் காண்டீவம்ங்கிறது. யாத்திய விஜயம், ஜீவிதம், மோக்ஷதே ஏகாதசி இன்னைக்கு தான் நடந்தது. அப்புறம் பாக்யலட்சுமி, ரிஷிகேஷா கிருஷ்ணர். அன்னைக்கு நடந்த அன்னைக்கு ஏகாதசி, மோக்ஷத ஏகாதசி. அது இங்கிலீஷ்லயே சொல்லுக்கு. தர்மக்ஷேத்ரே டிவைன் சேரியட், கபித்வஜா. கபித்வஜானா என்ன? அந்த கொடி இங்க இருக்கு இல்லையா, அந்த கொடியில ஹனுமானுடைய படம் இருக்கும். கபித்வஜால ஹனுமான். சங்கர்நாதம், காந்தி வேதனா, பசுபதாஸ்திரம், யாக்த ஜீவிதா, மோக்ஷதே ஏகாதசி. ஓகேயா? இதெல்லாம் அவர்கள் வீண்படுறதுக்கு காரணம். அது பாக்யலட்சுமி 1.4. இதெல்லாம் பக்கத்துல 1.9 ஸ்லோகத்துல வருது, 1.14 ஸ்லோகத்துலாம் வருது. பாக்யலட்சுமி வருது பகவான் கால்கிட்டயே இருப்போம். அது அந்த ரிஷிகேஷா 1.15 வருது. ஓகே, டிஃபரெண்ட் சிம்டம்ஸ் ஆஃப் த அர்ஜுனாஸ் பாடி டியூட்டிஸ். அர்ஜுனனின் மென்மையான இதயம் இறக்க குணம் காரணமாக அவரது உடலின் பல்வேறு அறிகுறிகள். அவங்க உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுட்டு என்னாச்சு? மூட்டுகள் நடுங்கிறது, வாய் உலர்ந்து போயிடுது, முழு உடலும் நடுங்கிறது, மயில் சிலுக்கிறது, கைகள் காண்டீவவில்லை, நழுவ நழுவுறது கையில விட்டு, தோல் எரியறது, போர்னிங் சென்சேஷன் இருக்கு. அப்புறம் கால்கள் நிக்க முடியல, மனம் சுழற்றுதல். ஒரே குழப்பத்துல இருக்கான். அதனால பரிவு, அவன் ஏன் ஃபைட் பண்றதுக்கு இது ரெண்டு குழப்பமா படம். பரிவு, நோ என்ஜாய்மெண்ட், பழிவினை, குடும்ப மரபுகள் போயிடுமே, தீர்மானமின்மை. 1 2 3 4 5 இந்த 5 பாயிண்ட்னால்தான் அவன் குழப்பமா இருக்கான். என்னங்கிறத பதிவு வச்சுக்கோ மனசுல. ஏன்னா இதுதான் அடுத்த சாப்டரோட கண்டினியூஷன்லயும் வரும். பதிவு, இன்பமில்லை, பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானமின்மை. ஓகே, 1.28 படிக்கும் கமலாஜி. अर्जुन उवाच दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं सम उपस्थितं सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, ஓரிடம் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். என்னோட வாயெல்லாம் உலர்ந்து போச்சு. அங்க படிச்சோம் இல்லையா, அதுக்காக இந்த ஸ்லோகம் ஞாபகத்துக்கு 31 படிக்கும். நச்சே ஸ்ரேயோ ந பஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனமாஹவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜ்யம் சுகானி ச. இப்போரில் சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. எனக்கு இதனால கடைசி என்ன இது இருந்தாலும் எனக்கு வேண்டாம். ஏன்னா என் சொந்தக்காரர்களெல்லாம் நான் போய் சாகடிக்கிறதுல எனக்கு என்ன நன்மை இருக்கிறதுல, எனக்கு வேண்டாமே அப்படின்னு சொந்த உறவினர்கள் கொள்றதுனால எனக்கு ஒரு இதுவும் கிடையாது. எனக்கு இதனால இந்த போர் வெற்றியோ அந்த ராஜ்யமோ எனக்கு அதனால அது எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறான். 36 படி.
पापमेव श्रयेदस्मान् हत्वा हत्वैतानाततायिनः तस्मान्नार्ह वयं हन्तुं दार्धराष्ट्रान् सबान्धवान् स्वजनं हि कथं हत्वा सुखिनः स्याम माधव. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரன் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. செல்வ திருமகளின் கணவரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? எஸ் மத்தாட்டி நைட். कुलक्षये प्रणश्यन्ति कुलधर्मा सनातनाः धर्मे नष्टे कुलं कृष्ण अधर्मोऽपिव भवत्युत. குலதர்மா சனாத்தனாக வருது இல்லையா? குலம் அழிவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தில் மீந்திருப்பவர்களில் அதர்மங்களில் ஈடுபடுபவர்கள், அதனால எல்லாரும் செத்து போனதுக்கு அப்புறம் பாக்கி கொஞ்சம் பேர் இருக்கா இல்லையா, அவெல்லாம் வந்து ப்ராப்பரா இருக்க மாட்டான். அதர்மம் தான் அவ அதுல வச்சுட்டு அவ இது இருப்பா. எஸ்மா, இது 2.26 படிங்க. நச்சைதத் வித்ம கதரன்னோ கரியோ யத்வா ஜயேமயதி வனோ ஜயேயுஹு யானேவ ஹத்வான ஜிஜீவிஷாம தேவஸ்திதா பிரமுகே தார்தராஷ்ட்ராஹ. இது எதுக்கு இந்த 2.6 இங்க வந்திருக்குன்னா, அடுத்த சாப்டர் நாளைக்கு வரப்போற சாப்டர், அதுல வந்து என்னங்கிறது இதனோட கண்டினியூஷன் உங்களுக்கு ஓரளவுக்கு புரியணுங்கிறதுக்காக. அவர்களை நாம் வெல்வதா அவர்களால் வெல்லப்படுவதா எது சிறந்தது என்று நாம் அறிவோம். யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரன் மகன்கள் இப்போது நம் முன்பு போர்க்களத்தில் நிற்கிறார்கள். அவளை எனக்கு ஏத்தாப்புல நிற்கிறா, அவளை நான் சாகடிச்சுட்டு நான் எப்படி வாழறதுக்கு விருப்பப்படுவேன் அப்படின்னு குழப்பமான நிலையில யாரு அர்ஜுனன் இருக்கான். அதுதான் 2.6ல வருது. அது இதனோட கண்டினியூஷனுக்காக உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கேன். ஓகே, கம்பேஷன், பரிவு, இன்பமில்லை, பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானமின்மை, இதெல்லாம் இந்த இதுல வந்து இது அவர் குழப்பமா இருக்கிறதுக்கு காரணங்கள் என்ன? பரிவு, இன்பமில்லை, பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானமின்மை. ஓகே, ஸோ இந்த சாப்டர் இது அவ்வளவுதான். மொத்தம் 47 ஸ்லோகம் தான். ஆனா இதுல எங்கேயாவது வாயை திறந்து கிருஷ்ணன் பேசியிருக்காரு பத்தியில. முதல் ஸ்லோகம் எல்லாமே இவாதான் பேசுறது. யாரு? அர்ஜுனன் தான். முதல் ஸ்லோகம் மட்டும்தான் திருதராஷ்டிரன் பேசுது. ஏன்னா கிருஷ்ணன் பேச மாட்டார், அவர் அப்படியே உட்காந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காரு. அதனால நாளை கிளாஸ் யாரும் மிஸ் பண்ணாதுக்கோ. செகண்ட் சாப்டர்ல ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் அவன் கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் அங்க கிடைக்க போகுது நமக்கு. அப்புறமா வந்து இந்த பகவத்கீதையினுடைய சாராம்சம் நாளைக்கு படிக்க போற சாப்டர் பகவத்கீதையுடைய ஃபுல் இருக்கும். அது படிச்சாலே உங்களுக்கு பகவத்கீதையோட சாராம்சம் புரிஞ்சு போயிடும். ஓகே, அது நாளை இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர், மிஸ் பண்றாதுங்க. நாளைக்கு 78 சாப்டர் இருக்கு. இதே மாதிரி இந்த மாதிரி 5:45 ஆரம்பிச்சிடலாம். அப்பதான் 7 மணிக்குள்ள நம்ம முடிக்க முடியும். ஓகே, அதுக்கப்புறமா ஒரு நாளைக்கு அப்புறமா வந்து 6 o'clock ஆரம்பிச்சா நம்ம 7 முடிச்சிடலாம். அப்புறம்லாம் சாப்டர் சின்னதா போகும். ஓகே, இதுல சாப்டர் 1ல என்ன பார்க்குறோம்? தர்மக்ஷேத்திரான குருக்ஷேத்திரம், பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள், அர்ஜுனன் போரிட தயக்கம், அப்புறம் வந்து அனைத்தையும் பக்தவத்சல கிருஷ்ணர், அனைத்தையும் பக்தவத்சல கிருஷ்ணர் என்ன அனைத்தையும் மறுபவர் கிருஷ்ணர், பகவானின் ஆனந்தம், அச்சுதானா பக்தர்களிடம் உள்ள பிம்பத்தில் வீழ்ச்சி அடையாதவர்கள், பக்தர்களிடம் உள்ள பிரியத்தில் வீழ்ச்சி அடையாதவர். அச்சுதானா என்ன பேரு? பக்தர்களிடம் உள்ள பிரியத்தில் வீழ்ச்சி அடையாதவர். இது வந்து பக்தவத்சல கிருஷ்ணனா பகவானின் ஆனந்தம், அனைத்தையும் அறிபவர் கிருஷ்ணன். ஓகே, ஸோ இதை வந்து இப்போ நான் இதை முடிச்சுடுறேன். இதோட கமலாஜி நான் இதை பண்ண உடனே நீங்க உடனே ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, வாஞ்சா கல்பத ரூபசிச்ச கிருபா சிந்துபியே வச்ச பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ நம. ஹரே கிருஷ்ணா. நீங்க எல்லாரும் வந்து என் கூட சேர்ந்து ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிடுவோம். எல்லாரும் சேர்ந்தே சொல்லணும் ஒரே டைம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே
Rama Hare Hare. Om Tat Sat Iti Srimad Bhagavad Gitasu Upanishatsu Brahma Vidyayam Yoga Shastre Shri Krishna Arjuna Samvade Arjuna Vishada Yogo Nama